நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்ஜி ஃப்ரண்ட்லோடு டைரக்ட் டிரைவ் 6 கேஜ் மிஷினுங்குது. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வந்து டோர் லாக் ஆகலை அப்படின்னாங்க. சரின்னு வந்து பார்க்குறோம். நம்ம ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணாலும் டோர் லாக் ஆகலை, டிஇ எரர் காமிக்குது. இது பார்த்தீங்கன்னா டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக் டைப். இது உங்களுக்கு டோர் சுவிட்சிலே ரிலே வரும். நீங்கள் ஆன் பண்ண உடனே வந்து டக்குன்னு ஆன் ஆகிக்கும், மறுபடியும் ஆஃப் பண்ணால் டக்குன்னு ஓப்பன் ஆகிக்கும். டைமிங் எடுக்காது, 2 நிமிஷம் அந்த டைமிங் எடுக்காது. இது பார்த்தீங்கன்னா டிஇ எரர் காமிக்குது. இது டோர் சுவிட்ச் தான் கம்ப்ளைண்ட்டு. நம்ம எப்பவும் பார்க்குற மாதிரி டோர் சுவிட்சு கம்ப்ளைண்ட்டாக இருக்கலாம், ஒயர் ஏதாவது வெளியே கடிச்சிருந்தா கூட உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரும். ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். கழட்டி டோர் சுவிட்சை மாற்றி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா டைரக்ட் டிரைவ். இதில் வந்து மோட்ரு வராது. மோட்ரு இல்லாமல் ஃபேன் மாதிரி ஓடும். உங்களுக்கு பின்னாடி வந்து காயில் கொடுத்துருப்பாங்க ட்ரம் செட்லேயே, அந்த மெத்தட். இது லாக்கே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், பெருசாக இருக்கும். கழட்டி பார்ப்போம். கழட்டிட்டேங்க. இதை பாருங்கள், டோர் சுவிட்சே பெருசாக இருக்கும். அந்த ரிலே வந்து பார்த்தீங்கன்னா டோர் சுவிட்ச்லேயே வரும். இதில் வந்து 4 ஒயர் வரும். எல்லா டோர் சுவிட்சுக்கும் 3 ஒயர் போகும். ஆனால் இந்த மாடல் 4 ஒயர் வரும். இதில் பாருங்கள், ரிலே வந்து டோர் சுவிட்ச்லேயே கொடுத்துருப்பாங்க. ரிலே அடிக்குது, ஆனால் உங்களுக்கு வந்து டோர் ஓப்பன் ஆகலை, டோர் க்ளோஸ் ஆகலை. உங்களுக்கு வந்து இந்த டோரை வந்து லாக்கில் போய் மாட்டாமல் இருக்குது. டோர் சுவிட்ச் தான் கம்ப்ளைண்ட்டு. நம்ம வேறு எல்ஜி டோர் சுவிட்ச் சேம் அதே தான் போட முடியும், வேறு எதுவும் போட முடியாது. நம்ம அந்த டோர் சுவிட்ச் வாங்கி வச்சுருக்கோம். நம்ம அதை போட்டுட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். நம்ம எது மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி அந்த ஸ்க்ரூலாம் போட்டுட்டு திருப்பி அந்த கேஸ்கெட்டை மாட்டிட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்த கேஸ்கெட்டை மாட்டினதுக்கப்புறம் மேலே ஒரு ஸ்ப்ரிங் வருங்க, அதை போடணும். இல்லாட்டி நம்ம அது தண்ணி வெளியில் வர ஆரம்பிச்சிடும். போட்டாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணிவிட்டு டோர் க்ளோஸ் பண்ணாமல் இருக்கு, அதனால் வந்து டிஇ எரர் காமிக்குது. நம்ம டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணலாம் மறுபடியும். டோர் லாக் ஆகிற சவுண்டு கேட்குது. ஓகேங்களா, மிஷின் ரன் ஆகுது. அது டோர் சுவிட்ச் தான் கம்ப்ளைண்ட்டு. நம்ம வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு யாருக்காவது வாஷிங் மிஷின் தேவை, ஏசி தேவை அப்படின்னா கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட செகண்ட் ஹேண்ட் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா மிஷின் இப்போ ரன் ஆகிடுச்சு. இந்த கம்ப்ளைண்ட் வந்து டோர் சுவிட்ச் தான் கம்ப்ளைண்ட்டு. இழுத்தா வராது. நீங்கள் ஆஃப் பண்ண அடுத்த செகண்டே நம்ம டோரை ஓப்பன் பண்ணலாம். இந்த மாடல் தண்ணி வருதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம ஒரு வேறு கம்ப்ளைண்ட்டை பார்க்கலாம்.
வீடியோ முழுசாக பாருங்கள். தேங்க்யூ.